வணக்கம். எங்கள் வீட்டில் இன்றைக்கி புரட்டாசி சனிக்கிழமை கும்பிட்டோம். புளி சாதம், கொத்தவரங்காய் பொரியல், தயிர் சாதம், பொங்கல், நெய் சாதம், சாம்பார் சாதம், பாயாசம், அது வெள்ளை பாயாசம், சேப்பங்கிழங்கு வறுவல், புதினா துவையல், அப்பளம், பானகம். அப்புறம் இன்றைக்கின்னு கரெக்டாக ஒருத்தவங்க திருப்பதி போயிட்டு லட்டு கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வடை. இதுதான் புரட்டாசி மாத ஸ்பெஷல். இதனுடைய வீடியோவை நான் போடுறேன். நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். அந்த இலையை நான் தான் தின்னுவேன். அதனால அந்த தயிர் ரொம்ப கம்மியாகும். அந்த தயிர் கதவி